அஸ்ஸலாமலைக்கும். அல்சியா சேனல். இன்றைக்கி அல்சியா சேனலில் ஜலதோஷம் இருமலுக்கு உள்ள கஷாயம் போட்டுக்கிட்டுருக்கேன். இப்போ எல்லா இடமும் ஒரு காய்ச்சல் பரவுது. ஆடாத்தோட இலை 3, வெத்திலை 3, தூதுவளை இலை, துளசி இலை, ஓமவல்லினா கற்பூரவல்லி இலை, மிளகு, பூண்டு, ஒரு பெரிய துண்டு இஞ்சி, கொத்தமல்லி, ஜீரகம், ஏலக்காய், சித்திரத்தை ஒரு அரை ஸ்பூன், அதிமதுரை ஒரு அரை ஸ்பூன், அச்சு வெல்லம் என்னென்னா கருப்பட்டி போடுங்க, சுக்குத்தூள் ஒரு ஸ்பூன், இஞ்சி ஒரு பெரிய துண்டு போட்டு எல்லாம் தட்டி, கருவேப்பிலை குச்சி இருக்குது பாருங்கள், அதையும் போட்டு நல்லா கொதிக்க வச்சு கஷாயம் ரெடி ஆகிட்டு. இப்போ இன்றைக்கி இவ்வளோ ஒரு 6 கிளாஸ் தண்ணி ஊற்றி 5 கிளாஸ் வர்ற மாதிரி கஷாயத்தை இறக்கிட்டேன். இதை வடிகட்டி குடிக்க வேண்டியது தான். காலை 1 கப்பு, மாலை 1 கப்பு குடிங்க. ஒரு ஏலக்காய். இதுதான் கஷாயம் செய்கிற முறை. நீங்கள் சித்திரத்தை பொடியும் அதிமதுரை பொடியும் கடைகளில் கிடைக்கும், வாங்கோ. அதுக்கப்புறம் இன்றைக்கி சமையல் என்னதுன்னா மட்டன் குழம்பு. ஒரு 300 கிராம் எலும்பு போட்ட மட்டன். அதை கழுவி தயிர் ஊற்றி வச்சுட்டேன். அதுக்கு தாளிப்பதற்கு கருவேப்பிலை, பட்டை, ஏலம், கிராம்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் வச்சுருக்கேன். இதுக்கு ஒரு தக்காளியும் நாட்டு உள்ளி ஒரு 5 இப்போ வெட்டணும். கட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். இது மொச்சை, வெள்ளை மொச்சை இருக்குது பாருங்கள், மொச்சை புளிக்குழம்பு. இந்த புளிக்குழம்பு எப்படி நான் வச்சுருக்கேன்னா, மொச்சை ஒரு அரை டம்ளர் மொச்சையை நைட்டு முதல் நாள் இரவே ஊற வச்சிடணும். இந்த பாருங்கள், இதுதான் மொச்சை, வெள்ளை மொச்சை, கடைகளில் கிடைக்கும். இது கூட ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு முருங்கைக்காய், ஒரு கத்தரிக்காய், அதுக்கப்புறம் பல்லாரி, தக்காளி எல்லாம் போட்டு நல்லா வேக வச்சுட்டு இப்போ இதை தாளிக்கணும். மொத்த மசாலா இருந்தால் மொத்த மசாலா போடுங்க. உங்கள்கிட்ட மொத்த மசாலா இல்லைன்னா தனியா பொடி போட்டு நல்லா கொதிக்க வைங்க. எங்களுக்கு மொத்த மசாலாவில் மஞ்சள் பொடி இருக்கிறனால நாங்கள் மஞ்சள் பொடி போடலை. நீங்கள் தனியா தூள் போட்டால் மஞ்சள் பொடி போடுங்க, வத்தல் பொடி போடுங்க. நல்லா கொதிக்க வச்சு கொஞ்சம் புளி, எலுமிச்சை சைஸு புளி ஊற்றி, தேங்காய் ஒரு 2 கீத்து போதும். 2 இல்லைன்னா 3 கீத்து தேங்காயை நான் பால் எடுத்து ஊற்றிருக்கேன். நீங்கள் அரைச்சினாலும் ஊற்றலாம். இப்போ நம்ம இதை தாளிச்சிரும். அதுக்கப்புறம் இந்த அடுப்பில் மட்டன் வைக்கும். முதல்ல இதை தாளித்து இறக்கிறோம். நீங்கள் தாளிப்பு கரண்டி இருந்தால் கூட தாளித்து இதில் ஊற்றிடலாம். ஏன்னா இது நல்லா கொதிச்சுட்டு நாங்கள் இதில் தாளித்து அதிலே வச்சுருவோம். கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு தாளித்து அதிலே வச்சுருவோம். வெள்ளை மொச்சையை பார்த்துக்கிட்டிங்களா? கருப்பு மொச்சையும் உண்டு, வெள்ளை மொச்சையும் உண்டு. வெள்ளை மொச்சை. இப்போ அடுப்பை பற்றி ஃபஸ்ட்டு இதை தாளிச்சுக்கிடும். இதுக்கு தேங்காய் ஊற்றலாம், நல்லெண்ணெய் ஊற்றலாம். நான் தேங்காய் தான் ஊற்றுவேன். தேவையான அளவு தேங்காய் எண்ணெய் ஊற்றிடணும். நீங்கள் தேங்காய் கொஞ்சம் வறுத்து கூட இந்த குழம்பு வைக்கலாம், நல்லாயிருக்கும் இந்த புளிக்குழம்பு. இப்போ நான் இன்றைக்கி வறுக்காமல் தேங்காய் பால் ஊற்றி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இந்த கஷாயத்தை வடிச்சிரும். இது தொண்டை வலி, இருமல், சளி, ஆடாதோடலாம் இருக்குதுல்ல, ஆடாதோட, சித்திரத்தை, இதெல்லாம் சளிக்கு நல்லது. மார்க்கெட்டில் கருவேப்பிலை வாங்கினா அந்த குச்சிகளை தூர போட்டுறாதீங்க. அதை ஒரு பாக்ஸில் வச்சுருங்க. பூண்டும் போட்டுக்கிடுங்க. பூண்டும் நல்லது. நான் இன்றைக்கி நாட்டு சக்கரை தான் போட்டிருக்கேன் காரத்துக்கு. இதை காலையில் 1 டம்ளர், மாலை 1 டம்ளர். இப்போ இது எண்ணெய் காஞ்சிட்டு உளுந்தம்பருப்பு, கடுகு போட்டாச்சு. உளுந்தம்பருப்பு போட்டாச்சு. பொடியாக நறுக்கிற பல்லாரி, கருவேப்பிலை போட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வதக்கிட்டு இதை ஊற்றிடும். இந்த அடுப்பில் மட்டன் வைக்கும். மட்டனுக்கு தேவையான அளவு நல்லெண்ணெய். நான் எப்போதும் எல்லாத்துக்குமே மட்டன், சிக்கன் எல்லாத்துக்கும் நல்லெண்ணெயில் தான் வைப்பேன். நீங்கள் தேங்காய் வச்சா கூட ஒன்றும் கிடையாது. உங்களுக்கு தேங்காய் ஊற்றணுன்னா தேங்காய் ஊற்றுங்க, நல்லெண்ணெய் ஊற்றுறாந்தா நல்லெண்ணெய் ஊற்றுங்க. அது உங்கள் விருப்பம். ஆனால் மட்டன், சிக்கன் நல்லெண்ணெயில் வைக்கிறது தான் நல்லது. இப்போ மட்டனுக்கு கிராம்பு, ஏலக்காய், ஒரு அன்னாசி பூ கொஞ்சம் சிறுசு, பட்டை, கருவேப்பிலை, நாட்டு உள்ளி ஒரு 10 எண்ணம்,
1 2 கட் பண்ணிக்கிடுங்க. ஒரு தக்காளி, ஏன்னா வந்து இந்த மட்டனுக்கு வந்து நான் தயிர் ஊற்றிருக்கேன். 1/4 கப் தயிர் ஊற்றி உப்பு போட்டு அந்த மட்டனை வச்சுருக்கேன். இப்போ இது வந்து நல்லா வதங்கிட்டு ஏற்கனவே நம்ம மொச்சக்குழம்பு புளிக்குழம்பு வெள்ளை மொச்சை புளிக்குழம்பு. இப்போ இதில் வந்து வரமிளகாயும் போடலாம், நல்லா மணக்கும். 1 2 வரமிளகாயை கட் பண்ணி போடுங்க, நல்லா மணக்கும். காரம் வந்து நான் எங்களுக்குள்ள காரம் தான் வைக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு காரம் அதிகமாக வைக்கணுன்னா வத்தல் பொடி வத்தல் எல்லாமே அதிகமாகவே போட்டு வைங்க. நான் சமையல் பண்ணுறது வந்து காரத்தை மட்டும் நீங்கள் கூட்டிக்கிடுங்க, வேறு எல்லாம் அதே அளவே போடுங்க. இப்போ இங்கே எண்ணெய் காஞ்சிட்டு மட்டனுக்கு என்ன பண்ண போகிறோம், பட்டை கிராம்பு ஏலக்காய் அன்னாசிப்பூ போட்டு கருவேப்பிலையும் போட்டுடணும். வெங்காயம் இப்போ இதில் ஏற்கனவே கூட்டி வச்ச வெள்ளை மொச்சை குழம்பு புளிக்குழம்பு ஊற்றியாச்சு. கட்டியாக இருந்தால் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிடுங்க. இந்த சட்டியை பாத்திரத்தை கழுவி கொஞ்சோண்டு தண்ணி விடுங்க. தாளிப்பு கரண்டியில் நீங்கள் வந்து தாளிப்பதற்கு செய்தாலும் சரிதான். மட்டனுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அடுப்பை சிம்மில் வச்சுக்கிடுங்க. இந்த அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. வெள்ளை மொச்சை புளிக்குழம்பு ரெடி ஆகிட்டு. சூப்பரான புளிக்குழம்பு, முருங்கைக்காய் கத்தரிக்காய் தக்காளி பழம் போட்டு வச்சுருக்கேன். இந்த புளிக்குழம்பு இந்த அடுப்பில் வந்து மட்டன் வைக்க போகிறேன். மட்டனுக்கு வந்து வெங்காயமும் தக்காளியும் போட்டுட்டு இப்போ வந்து 1 ஸ்பூன் சீரகப்பொடி பாருங்கள், 1/2 ஸ்பூன் பெப்பர், 1 ஸ்பூன் வத்தல் பொடி. நீங்கள் வந்து 2 ஸ்பூன் வத்தல் பொடி போடலாம், 3 ஸ்பூன் வத்தல் பொடி போடலாம். உங்களுக்கு அதிகமாக காரம் வேணுன்னா அதிகமாக நீங்கள் போடலாம். கரியாமல் பொன்னிறமாக அப்படி வதக்கணும். இப்போ இதை ஆஃப் பண்ணியாச்சு, மூடியாச்சு. மட்டனை எண்ணெயில் தட்டிடும். எப்பவும் இஞ்சி பூண்டை கறியை விட்டுறக்கூடாது, பொன்னிறமாக தான் இஞ்சி பூண்டை வதக்கணும். கரிஞ்சால் அந்த மட்டனின் டேஸ்ட்டே வேறு மாதிரி மாறிடும். இப்போ தேவையான அளவு தண்ணி, நான் 1 கப் தண்ணி ஊற்றுறேன். கொஞ்சம் பாத்திரத்தை கழுவிட்டேன், இனிமேல் கவுண்டர் டாப்பை க்ளீன் பண்ணணும். வெங்காயத்தோல் எல்லா தோலையும் சேர்த்து வச்சுருக்கேன் மாடி தோட்டத்துக்கு கொண்டு போடுறதுக்கு. இப்போ நம்ம வந்து இதை மூடி 10 நிமிஷம் உப்பு பத்துமான்னு பார்க்கும். கொஞ்சம் காரப்பொடி போடு. ப்ரெஷர் வரட்டும் குக்கரில், அதுக்குள்ளே அடுப்பு எல்லாம் தொடச்சிரும்.
காலையில் இன்றைக்கி என்ன வச்சுருக்கேன்னா, இது என்ன பயிறு, தட்டைப்பயிறுன்னு சொல்லுவாங்க எங்கள் ஊரில். அவிச்சி லைட்டாக உப்பு போட்டு வேக வச்சு சாப்பிட்றதுக்கு வச்சுருக்கேன். ஒரு நாளைக்கு கொண்டக்கடலை, ஒரு நாளைக்கு தட்டைப்பயிறு அப்படி வைங்க, உடம்புக்கு நல்லது. இன்றைக்கி வந்து நான் தட்டைப்பயிரை வச்சுருக்கேன். இதை தாளிக்கலாம், நாட்டு சக்கரை போட்டு கொலக்கட்டை மாதிரியும் பிடிக்கலாம். ப்ரெஷர் வந்துட்டு பட்டன் போட்டு 10 நிமிஷம். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். மட்டன் ரெடி ஆகிட்டு, மட்டன் கிரேவி இன்றைக்கி வந்து அல்சியா சேனலில் சுட சுட வெள்ளை மொச்சை முருங்கைக்காய் போட்ட ஒரு புளிக்குழம்பு, மட்டன் கிரேவி, சுட சுட சோறு. காலையில் கஷாயம் போட்டிருக்கேன். இனிதான் தோசை ஊற்றணும். கொஞ்சம் வந்து தட்டைப்பயிறுங்குவோம், பெரும்பயிறு. இது வந்து காலை சும்மா அவிச்சு வச்சுருக்கேன். தினம் ஒரு தானியம் வந்து சாப்பிடணும், நல்லது உடம்புக்கு. இப்போ வந்து இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸு, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு ஒரு வீடியோட உங்களை பார்க்குறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.